ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஷம்ருதிஸ் கிராஃப்ட். உங்கள் வீட்டில் குட்டீஸ்னு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான ஒரு பேரட் டாய் வச்சு அவங்க விளையாடிருப்பாங்க. அதை பழசானோன்னா நீங்கள் தூக்கி கூட போட்டிருப்பீங்க. பட் அந்த மாதிரி தூக்கி போடாமல் நம்ம வீட்டுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வால் ஹேங்கிங்காக எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பேரட் வந்து க்ரீன் கலரில் இருக்கனால நானே இன்னைக்கு க்ரீன் கலர் பெயிண்ட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இந்த பேரட் வந்து க்ரீன் கலரில் இருந்ததுன்னா நீங்கள் இந்த பெயிண்ட்டு கூட யூஸ் பண்ண தேவையில்லை. பட் என்கிட்ட ஆரஞ்சு கலரில் இருந்தனால நான் வந்து க்ரீன் கலர் பெயிண்ட் வந்து அடிக்க போகிறேன். பெயிண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சைடில் அதோட விங்ஸுக்கு அதோட நோஸ்க்கு இதுக்கெலாம் நம்ம வேறு ஒரு கலர் வந்து பெயிண்ட் பண்ண போகிறோம். ஸோ அந்த பார்ட்ஸில் எல்லாம் டச் ஆகாமல் பேலன்ஸ் இருக்க எல்லா பக்கமும் நம்ம க்ரீன் கலர் பெயிண்ட் வச்சு ஃபுல்லாக வந்து பெயிண்ட் பண்ணிக்கலாம். ஹேங்கிங்ஸ்லேயே இந்த பேரட், பீகாக் இந்த மாதிரி பேர்ட்ஸ் எல்லாம் வச்சு ஹேங்கிங் ரெடி பண்ணும்பொழுது அது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். உங்கள் வீட்டை டெக்கரேட் பண்ணுறதுக்காக கண்டிப்பாக வந்து அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. அந்த மாதிரி அமௌண்ட் ஸ்பெண்ட் பண்ணாமல் வேஸ்ட்டாக தூக்கி போடுற திங்ஸை வச்சு எப்படி சூப்பரான ஹேங்கிங் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த பேரட் ஃபுல்லாக க்ரீன் கலர் பெயிண்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். க்ரீன் கலர் போர்ஷன் ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. அடுத்து வந்து விங்ஸ்க்கு வந்து ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ரெட் கலரில் பெயிண்ட் பண்ணும்பொழுது க்ரீன் கலர் பெயிண்ட் சைடு டச் ஆகாத மாதிரி பார்த்து கேர்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. அடுத்து அதோட தலைப்பகுதி அப்புறம் மூக்கு இது ஃபுல்லாகவே வந்து ரெட் கலர் பெயிண்ட் பண்ணிக்கலாம். ரெட் அண்ட் க்ரீன் காம்பினேஷனில் பேரட் வந்து பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணி முடித்தோன்னா நம்ம வந்து நெக்ஸ்ட்டு ஐஸ்க்கு போய்க்கலாம். நான் வந்து ஐஸ்க்கு வந்து பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷனில் எனக்கு பெயிண்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த 2 ஐஸ்க்குமே நம்ம வந்து ஒயிட் கலரில் பெயிண்ட் பண்ணிக்கலாம். பெயிண்ட் பண்ணிவிட்டு சென்டராக வந்து ஒரே ஒரு பிளாக் கலரில் வந்து டாட் மட்டும் வச்சுக்கிறேன். 2 ஐஸையும் பெயிண்ட் பண்ணி முடிச்சுட்டு பார்த்தோன்னா ஒரு ரியலான பேரட் மாதிரியே இருந்துச்சு. நீங்களும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். பேரட் வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நெக்ஸ்ட்டு நான் இந்த மாதிரி ஒரு பெல் ஒன்று எடுத்திருக்கேன். இந்த பேரட்டுக்கு கீழே வந்துட்டு பெல் வந்து தொங்குற மாதிரி இருந்தால் கொஞ்சம் பார்க்க அழகாக இருக்கும். அதனால் வந்து பெல் சூஸ் பண்ணியிருக்கேன். இந்த பெல் வந்து கொஞ்சம் பார்க்க ப்ளைனாக இருக்குது இல்லையா, அதனால் வந்து ஏதாவது பெயிண்ட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு ஒரு ஆரஞ்சு கலர் பெயிண்ட் எடுத்து இப்போ பெயிண்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த கலர் சூஸ் பண்ணதெல்லாம் உங்களுடைய விருப்பம் தான். உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நான் ஒரு ஜும்கா ஒன்று எடுத்திருக்கேன். இது வந்து சில்க் த்ரெட் செய்யறதுக்காக யூஸ் பண்ணுற மெட்டீரியல். ஜும்கா உங்ககிட்ட இல்லைன்னா வேறு ஏதாவது திங்ஸ் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ரெட் கலர் உள்ளன் நூல் எடுத்துக்கலாம். உள்ளன் நூல் எடுத்துகிட்டு அதை ஒரு நீடிலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிவிட்டு ஜும்காவோடைய ஹோல்ஸில் விட்டு ஃபஸ்ட்டு ஒரு நாட் ஒன்று போட்டுக்கோங்க. நாட் போட்டுட்டு இந்த ஜும்கா ஃபுல்லாக வந்து இந்த ரெட் கலர் உள்ளனை வச்சு கவர் பண்ண போகிறோம். இதே திங்ஸ் வச்சு தான் நீங்கள் செய்யணும்னு இல்லை. இதுக்கு பதில் உங்கள்கிட்ட வேறு என்ன திங்ஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து ஹேங்கிங்ஸை வந்து டிசைன் பண்ணிக்கோங்க. இதை ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நான் இதை ஃபுல்லாக இப்போ சுற்றி முடிச்சிட்டேன். உங்களுக்கு ஃபைனலாக பார்க்கும்போது இப்படி தான் இருக்கும். அடுத்து வந்து இந்த பால் செயின், ஸ்டோன் செயின், அப்புறம் இந்த ஜமுக்கி இதையெல்லாம் வச்சு இந்த ஜும்காவை வந்து நம்ம டிசைன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் ஸ்டிக் பண்ணுறதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபெவிகால் எடுத்துக்கிறேன். ஃபெவிகால் எடுத்து இந்த கீழ் போர்ஷன் ஃபுல்லாக ஃபெவிகால் போட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு ஸ்டோன் செயின் வந்து நம்ம ஸ்டிக் பண்ணிக்கலாம். ஸ்டிக் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து பால் செயின் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சுற்றி முடிச்சுட்டு மேலே வந்து இருக்கிற பிளேஸில் வந்து கொஞ்சம் தள்ளி இந்த ஜமுக்கியெல்லாம் ஒட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரி ஒரு பாசி ஒன்று எடுத்துக்கலாம். அதை வந்து த்ரெட்டில் கோத்துக்கோங்க. கோத்துட்டு பெல்லுக்கு அடியில் விட்டு மேலே ஹோல்ஸ் வழியாக எடுத்து அதை வந்து நம்ம ஒரு நாட் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பாசி ஒன்று அடியில் நீங்கள் தொங்க விட்டிங்கன்னா தான் ஒரு பெல்லோட எஃபெக்ட் உங்களுக்கு கிடைக்கும். நாட் போட்டுட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நெக்ஸ்ட்டு இந்த பெல்லை கொஞ்சம் டிசைன் பண்ணலான்னு சொல்லிட்டு ஃபயரில் ஹீட் பண்ணி நான் நீடில் வந்து ஹோல்ஸ் போட்டுட்ருக்கேன். நெக்ஸ்ட்டு இந்த பெல்லுக்கு கீழே வந்து கோல்டன் கலரில் சலங்கை இருந்துச்சு. அதை வந்து இதோட அட்டாச் பண்ண போகிறேன். சலங்கையை வந்து ஜம்ப் ரிங்கில் ஜாயின் பண்ணிவிட்டு அதை அந்த பெல்லில் இருக்க ஹோல்ஸோடு நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட இந்த மாதிரி சலங்கை இல்லைன்னா கோல்டன் கலர் பீட்ஸ் கூட நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவும் பார்க்க வந்து அழகாக தான் இருக்கும். நான் வந்து ஒரே ஒரு சலங்கை மட்டும் அட்டாச் பண்ணிவிட்டு காட்டுறேன். பார்க்க இப்படி தான் இருக்கும். நம்ம இதே மாதிரி ஃபுல்லாக அட்டாச் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஃபைனலாக உங்களுக்கு பெல்லை பார்க்கும்போது இந்த மாதிரி தான் டிசைனாக இருக்கும். நெக்ஸ்ட்டு நான் ஒரு க்ரீன் கலரில் ஒரு உள்ளன் எடுத்திருக்கேன். அதை வந்து பெல்லுக்கு மேலே இருக்க ஹோல்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு நாட் ஒன்று போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதில் வந்து கொஞ்சம் பீட்ஸ் எல்லாம் கோக்க போகிறோம். அதுக்காக நான் வந்து ஒயிட் கலரும் கோல்டன் கலர் பீட்ஸும் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட என்ன பீட்ஸ் இருக்கோ அதை வச்சு நீங்கள் வந்து இதுக்கு டிசைன் பண்ணிக்கோங்க. ஒரு ஒயிட் கலர் பீட்ஸ், 2 கோல்டன் கலர் பீட்ஸ் அந்த மாதிரி கோத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம இதுக்கு மேலே வந்து கிளியை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். பேரட்டை வந்து ஜாயின் பண்ணும்போது நார்மலான நீடிலேயே நீங்கள் ஹோல்ஸ் போட்டுக்கலாம். இதுக்கு வந்து ஃபயர்லலாம் ஹோல்ஸ் போட தேவையில்லை.
பேரட்டை வந்து ஜாயின் பண்ண உடனேயுமே கீழே கோத்த மாதிரியே மேலேயும் ஒரு ஒயிட் பீட்ஸு 2 கோல்டன் பீட்ஸ் அந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ லென்த் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கோத்துக்கோங்க. எனக்கு வந்து இந்த லென்த்து போதும். ஸோ நான் ஸ்டாப் பண்ணிக்க போகிறேன். இதுக்கு மேலே ஒரே ஒரு ரெட் கலர் பீட்ஸை மட்டும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே ஜும்காவையும் ஃப்ளவர் கேப்பையும் ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு இதை ஹேங் பண்ணுறதுக்காக இந்த கீ செயினில் சர்க்கிள் ஷேப்பில் இருக்கும் இல்லையா, இதை வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். நல்லா டைட்டாக இருக்க மாதிரி 2-3 டைம் நாட் போட்டுக்கோங்க. இதோட நம்ம ஹேங்கிங்கை வந்து ஃபினிஷ் பண்ணிட்டோம். ஃபினிஷ் பண்ணிவிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம ரெடி பண்ண ஹேங்கிங் வந்து ஃபைனலாக இப்படி தான் இருக்கும். நான் இதை வந்து எங்கேயாவது ஹேங் பண்ணிவிட்டு காட்டுறேன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற திங்ஸை வச்சு எவ்வளோ சூப்பரான ஒரு ஹேங்கிங் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நீங்களும் ஒரு ஹேங்கிங் ஒன்று ரெடி பண்ணி உங்கள் வீட்டில் மாட்டி வைங்க. பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நீங்களும் நம்பினீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிவிடுங்க. உங்களோட வேல்யூபிளான ஃபீட்பேக்கை என்னோட கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. தேங்க்யூ.